ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பகவத்கீதை லெவல் 1ல 18 டேஸ் கோர்ஸ்ல 10th சாப்டர்ல இருக்கோம். விபூதி யோகா பூர்ணத்தின் வைபவம், கிருஷ்ணாவின் முழுமையான திறன்கள் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பக்தி யோகம், பக்தி எப்படி பண்றது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கதான் பகவான் மேல் நம்மளுக்கு பக்தி ஏற்படும். அதன் மூலியமா நம்ம நம்மளால ஸ்பிரிச்சுவல் நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆக முடியும். இன்னொரு விஷயம், நிறைய ஆப்புலன்சஸ் சொல்லிட்டு இருப்பாங்க பகவான் இந்த எல்லா பக்தி யோகம் சாப்டர்ஸ்லயும். அவங்களோட விபூதிகள் எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால என்ன அப்படின்னா, நம்மளால பகவானை பார்க்கறதெல்லாம் பகவானை நம்மளால பார்க்க முடியும். நம்ம நினைப்போம் வெறும் லிவிங் என்டிட்டில ஹியூமன் மட்டும்தான் நம்ம பகவானோட சம்பந்தப்பட்டிருக்கோம்னு. அப்படி கிடையாது. பகவான் எல்லாமே சித் அச்சித் ரெண்டுமே பகவான் கிட்டே இருந்து தோன்றினது. அதனால எல்லாமே பகவானோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தான் அப்படின்றத நம்ம பகவத்கீதையில தெரிஞ்சுப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு பகவான் சொல்லிட்டே இருக்காங்க இல்லைங்களா? ஈஸ்வரா பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பகவானை பத்தி ஜீவா லிவிங் என்டிட்டி. நம்மளோட மனம், முக்கியமா மனம் தான் எல்லாத்துக்கும் ஆசைப்படும் இல்லைங்களா? அந்த மனத்தை நம்ம என்ன பண்ணணும்? பகவான் மேல நிலைநிறுத்தணும். அதை நம்ம சரியா நம்ம செஞ்சுட்டோம்னாலே நம்மளால மற்ற விஷயங்கள்ல நம்ம மனம் போகாம நம்மளால பாத்துக்க முடியும். அதுதான் ஏன்னா மெட்டீரியல் வேர்ல்டுல மனம் எல்லாத்துக்கும் ஆசைப்படுறதுனால ஒண்ணு கிடைக்கும், ஒண்ணு கிடைக்காது இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு என்ன ஆகுது? மன வருத்தம் ஏற்படுது, அதனால ஸ்ட்ரெஸ் ஏற்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால நம்மளால வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியல. எல்லாருமே வாழ்க்கையில அமைதியும் சந்தோஷத்தையும் தான் தேடுறோம். ஆனா அது மெட்டீரியல் வேர்ல்டுல கிடையாது. ஏன்னா நிறைய ஆசைகள் உண்டு. அதெல்லாம் நம்ம அடையணும் அப்படின்னு நினைக்கும்போது அதுல நம்மளுக்கு அவ்வளவு முழுமை கிடைக்காது. அப்ப அந்த அமைதியும் சந்தோஷமும் எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தியில தான் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம நிறைய பகவானை பத்தி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 10 விபூதி யோகா. அதுதான் நம்ம பார்க்க போறோம். அதுல என்னென்ன அப்படின்றத நம்ம சாப்டர்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி பிரணாம். நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். हरे कृष्णा। हरे कृष्ण। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर उन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान सहजन ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण माताजी प्रणाम। थैंक यू माताजी। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு 10th சாப்டர் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி 9th சாப்டரோட சுருக்கம் சம்மரி என்ன அப்படின்றத பார்த்துலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம், அதாவது நேற்றுக்கு நம்ம பார்த்தது ராஜவித்யா ராஜகுக்யம், அதாவது மிகவும் ரகசியம், ரகசியத்தில் மிகவும் ரகசியம். அதுக்கப்புறம் ராஜவித்யா சுப்ரீம் நாலேஜ், அதாவது இதுதான் தெரிஞ்சுக்கணும் ஒரு மனிதன் அப்படின்னா, ஒரு லிவிங் என்டிட்டி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஏன்னா சோலுக்கு என்ன வேணும்? பகவான் அடையணும், பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் முழுமையான நாலேஜ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
அப்புறம் கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்ன அப்படின்றது நம்ம பார்த்தோம். சததம் கீர்த்த எந்தோமா அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதாவது நிறைய பார்த்தோம். அதாவது பகவான் பத்தி நம்பாம இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அப்புறம் பகவான் மேல நம்பிக்கையோட உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும், அது மாதிரி நிறைய நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா. அது அந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு 9.11 to 9.25 வரைக்கும் நம்ம பார்த்தோம். பிரத்யேக பக்தியின் இனிமை. பக்தின்றது ஒரு இனிமையான செயல். பகவான் மேல நம்ம பக்தி செய்யறதுன்றது நம்மளோட அன்பை காமிக்கிற ஒரு வெளிப்பாடு இல்லைங்களா. அப்ப அது இனிமையான ஒரு விஷயம். அது வந்து 9.26 to 9.34 வரைக்கும் மன்மனா பவ மத் பக்தோ அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட மனதை பகவான் மேல நிலைநிறுத்தணும், நம்ம பகவானுக்கு தொண்டு புரியணும், பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், அதாவது வர்ஷிப் பண்ணணும், பகவானை வர்ஷிப் பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சா நம்ம அவசியம் என்ன பண்ண முடியும், பகவானை நம்ம அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 10, அதுல என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்க்கலாம். கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அதாவது கிருஷ்ணர் வந்து எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இம்பியூரிட்டிஸ். அதுவும் இல்லாம நமக்கு 4 குறைபாடுகள் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இம்பர்ஃபெக்ட் சென்சஸ். நம்மளோட சென்சஸ் வந்து பெர்ஃபெக்டா இருக்காது. நமக்கு அது தப்பானதையும் நமக்கு சொல்லும் இல்லைங்களா. நம்ம இப்ப பார்க்கிற விதம், நம்ம எல்லாமே அதெல்லாம் லிமிட்டட் தான் இல்லைங்களா. நம்ம பார்க்கிறதுன்றது ஓரளவு தூரம் வரைக்கும் தான் நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு மேல என்ன இருக்குன்றது நம்மளால பார்க்க முடியாது. அதே மாதிரி கேட்கறதும் பாத்தீங்கன்னா, ஓரளவுக்கு சப்தத்தை தான் நம்மளால கேட்க முடியும். அதுக்கு மேல உலகத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்மளால கேட்க முடியாது. நம்மளோட சென்சஸ் எல்லாமே லிமிட்டடா இருக்கும். அதுவும் மட்டும் இல்லாம நம்மளுக்கு அது காண்பிக்கிறதும் பாத்தீங்கன்னா சில சமயம் தப்பானதா இருக்கும். கயிறை பார்த்து பாம்பு அப்படின்றத நம்மளுக்கு நினைவை ஏற்படுத்தி பயத்தை ஏற்படுத்தும் இல்லைங்களா. அப்ப இம்பர்ஃபெக்ட் சென்சஸ். அதே மாதிரி இல்யூஷன்ன்றது அறியாமை, ஒரு மாதிரி புரிதல் இல்லாத ஒரு விஷயம். அதுவும் எப்பயுமே நம்மளுக்கு எல்லா விஷயத்திலுமே இருக்கும். அது டிவோஷனல் சர்வீஸா இருந்தாலும் சரி, மெட்டீரியல் விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இல்யூஷன், அறியாமைன்றத புரிதல் இல்லாம இருக்கிறது. அதான் கயிறா பாம்பா அப்படின்றது தெரியாம இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு புரிதல் இல்லாத ஒரு விஷயம் நமக்கு எப்பயுமே இருக்கும். அது ஒரு ரீசன். அதுக்கப்புறம் மிஸ்டேக் பண்றதுன்றது எல்லாரோட இயல்பாவும் இருக்கும். யாருமே வந்து தப்பு செய்யல அப்படின்றத சொல்லவே முடியாது இல்லைங்களா. எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் செஞ்சிருக்கோம். அதுக்கப்புறம் சீட்டிங் ப்ரிஃபரன்சி. எல்லாமே நல்லதான் இருப்போம். ஆனா அந்த நேரம் ஒண்ணு வரும்பொழுது அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத பார்க்கும்போது ஒரு சில இடத்துல தடுமாற்றம் ஏற்படும் இல்லைங்களா. அப்ப சீட்டிங் ப்ரிஃபரன்சி. இந்த மாதிரி 4 விஷயங்கள் நம்மளுக்கு என்னது, இது எல்லாமே நம்மளோட இம்பர்ஃபெக்ட் விஷயங்கள், அதாவது நம்மளுக்கு குறைபாடுகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லாருக்கும் இது உண்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த முக்குணங்களோட இம்பியூரிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கு. சோ இதெல்லாம் இருக்கும்பொழுது நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா அது பக்தியின் மூலியமா என்ன பண்ண முடியும், நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியும். அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்றத 10.1 to 10.7 வரைக்கும் பார்ப்போம். நாமி விது சூர கண அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். பகவத்கீதை நம்ம முழுமையா படிக்கிறோம் இல்லைங்களா. அதுக்கு அதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் மேல பக்தி பண்ணணும், லிவிங். என்ன நேத்துக்கு நம்ம பார்த்தோம், என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னு என்ன பார்த்தோம். நம்மளுக்கு வந்து நம்ம வந்து வெறும் இந்த பஞ்சபூதங்கள்னால சரீரம் மட்டும் கிடையாது, நம்ம யாரு, சோல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதுதான் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், ரகசியமான அறிவு. அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்ல பகவான் யாரு, நாலேஜ் ஆஃப் காட், அதை வந்து நம்ம தெரிஞ்சுப்போம். பகவான் யாரு அப்படின்ற அறிவை நம்ம வளர்த்துக்கிறோம் இல்லைங்களா. அதுதான் மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அதுக்கு மேல மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் என்னது, இந்த சோல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், பகவானை தெரிஞ்சுக்கிட்டோம். பகவானுக்கு நமக்கும் என்ன சம்பந்தம், நம்ம பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், அதுதான் நம்மளோட பொசிஷன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அதுதான் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப பக்தி, தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அந்த தூய பக்தி எப்படி வரும், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் பக்தின்றது நல்ல குணம், அதாவது சுத்த சத்துவ குணம் நம்ம கிட்ட வரணும். அதான் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா, மோட் ஆஃப் குட்னஸ், பேஷன், இக்னரன்ஸ். இந்த மூணுத்தையும் நம்ம கிட்ட இருந்து ஓரளவுக்கு, அதாவது இக்னரன்ட் மோட்ல இருந்தாலும் சரி, பேஷன்ல இருந்தாலும் சரி. ஏன்னா நேற்றுக்கே பகவான் வந்து ஒரு ஸ்லோகங்களை சொல்லியிருக்காங்க. ஆரம்ப நிலையில பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில தவறுகள் செய்வாங்க. ஆனா பக்தியில அவங்க ஆதாரமா இருந்தாங்க, அதுல வந்து ஃப்ரிம்மா, அதாவது நம்பிக்கையோட இருந்தாங்க அப்படின்னா அவங்களால ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் என்ன பண்ண முடியும், அவங்களால தூய பக்தி, அதாவது பெர்ஃபெக்ஷன் அவங்களால அடைய முடியும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி உள்ளவங்க என்னைக்குமே என்ன பண்ண முடியாது, அதாவது பகவான் நேற்றுக்கு இதையும் சொல்லியிருந்தாங்க, என்னுடைய பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அப்போ உடனே நம்மளுக்கு வந்து பெர்ஃபெக்ஷன் வந்துருமானா கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணணும், அந்த பெர்ஃபெக்ஷன் நம்ம
நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸோட கைடன்ஸோட அசோசியேஷன், டிவோட்டிஸோட அசோசியேஷன்ஸோட நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அப்போ குணம் நம்ம கிட்ட உள்ள, ஏன்னா எல்லார்கிட்டயுமே இக்னோரன்ஸ், அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3 குணமுமே உண்டு. அதுல தமோ குணத்தையும் ரஜோகுணத்தையும் இருந்தது அப்படின்னா அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு சத்துவகுணத்துக்கு நம்ம வரணும். சத்துவகுணத்துல இருந்து அதுல இருந்து நம்ம சுத்த சத்துவகுணத்துக்கு வரணும். சுத்த சத்துவகுணத்துல இருந்தா தூய பக்தியை நம்மளால பண்ண முடியும் அப்படின்றதான் தாற்பயம். அப்போ குணம் தூய சத்துவ, அதாவது பியூர் இது சத்துவகுணம், தூய சத்துவகுணம் நம்ம கிட்ட வந்துடுச்சு அப்படின்னா அதுல இருந்து வர செயல்கள் என்னைக்குமே அதர்மமா இருக்காது. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆச்சாரியர்கள், அப்புறம் ரொம்ப நல்ல பெர்ஃபெக்ஷனா உள்ள ஒரு டிவோட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்க, தவறுகள் செய்யவே மாட்டாங்க, அதர்மம் செய்யவே மாட்டாங்க. அவங்களுக்கு வரவே வராது. ஏன்னா அவங்க பெர்ஃபெக்ஷனான ஒரு இடத்துல அவங்களோட நிலைப்பாடு இருக்கும். அப்ப தூய பக்தின்றது எங்க வரும், சுத்த சத்துவகுணத்துல வர செயல்கள் மூலியமா தூய பக்தி. சுத்த சத்துவகுணத்துல வர செயல்கள் டிவோஷனல் சர்வீஸா இருக்கும். அதுல இருந்து நம்மளுக்கு தூய பக்தி வரும். இதைதான் நம்ம பகவத்கீதையோட சார அம்சமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சார அம்சம் அப்படின்றத பார்க்கிறோம். 10.8 to 10.11 மச்சித்த மத்கத பிராணா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக இதை வந்து சதுர்ஸ்லோகி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? இது 4 ஸ்லோகமும் தெரிஞ்சுக்கிட்டா பகவத்கீதையோட சார அம்சம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த 4 ஸ்லோகத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனர் என்ன பண்றாங்க, பகவான சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடா ஏத்துக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாங்க, பகவானுக்கும் அர்ஜுனருக்குமான உறவு சாக்கிய உறவு இல்லைங்களா, நண்பர்கள் முறையில இருந்தாங்க அவங்க 2 பேரும். அதுக்கப்புறம் அர்ஜுனருக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு, போர் பண்ணலாமா கூடாதான்னு ஒரு மாயையினால. அதனால அவங்களுக்கு என்ன ஆச்சு, அப்போ அவங்க பகவான்கிட்ட அந்த அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த தெளிவில்லாத ஒரு விஷயத்த அவங்க என்ன பண்ணாங்க, பகவான் கிட்ட சரணம் அடைறாங்க. அப்ப அவங்க பகவானை குருவா ஏத்துக்கிறாங்க. அதுதான் நம்ம கார்பண்ய தோஷம் அந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். குருவா ஏத்துக்கிட்டு பகவான் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ கேட்டுக்கிட்டு வராங்க. அப்ப இங்க இந்த சதுர்ஸ்லோகி கேட்டதுக்கு அப்புறம் பகவான் அவங்க என்னவா ஏத்துக்கிறாங்க, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடா ஏத்துக்கிறாங்க. 10.12 to 10.18 வரைக்கும் சர்வமேத திருத்தம் மன்னி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். அதுக்கப்புறம் அர்ஜுனர் கேட்பாங்க, எனக்கு வந்து உங்களோட விபூதிகள் எல்லாம் தெரியணும், உங்களை எப்படியெல்லாம் நாங்க ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து கேட்பாங்க. அப்போ 10.19 to 10.42 வரைக்கும் பகவான் எந்தெந்த வஸ்துல எப்படி எப்படி இருக்காங்க அப்படின்றத சொல்லுவாங்க. திவ்யாஹி ஆத்மா விபூதயா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. 10.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத தசமோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வசः யத்தேஹம் பிரியமாணாய வக்ஷ்யாமி ஹிதகாம்யயா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன். ஏன்னா பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் உள்ள உறவு நண்பன் என்ற உறவு இல்லைங்களா. அப்ப பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக அப்படின்றதுங்க சொல்றாங்க. அப்போ எதனால இப்ப பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் 5 பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வந்து டிவோட்டிஸ் எல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா. ஆனா எதனால அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தாங்க பகவான்? எதுக்காக அர்ஜுனருக்கு பகவான் கீதையை சொன்னாங்க, ஏன் யுதிஷ்டருக்கு சொல்லல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனர் என்ன அவங்க யாரு, அவங்க பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க பகவானுக்கு, பியூர் டிவோட்டியா இருந்தாங்க. எல்லாருமே பியூர் டிவோட்டி தான். ஆனா அர்ஜுனனோடது அந்த 5 ரசங்கள் இருக்கு இல்லைங்களா, பகவானோட சம்பந்தப்படுற 5 ரசங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல சாக்கிய ரசம் அர்ஜுனருக்கு உண்டு. அப்ப அந்த நண்பன் அப்படின்ற ஒரு உறவு முறையும் பகவானோட அவங்களுக்கு உண்டு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அர்ஜுனருக்கு அந்த மாயத்திரையை கொடுத்து பகவத்கீதை அவங்களுக்கு உபதேசம் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி 9th சாப்டர்ல நம்ம பார்த்தோம், என்வி கிடையாது, அர்ஜுனருக்கு என்ன இல்ல, பொறாமை இல்ல, அதனால நான் உனக்கு சொல்றேன் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அப்ப இந்த குவாலிட்டிஸ்னாலதான் பகவான் என்ன பண்றாங்க, அர்ஜுனருக்கு பகவத்கீதைய உபதேசம் பண்றாங்க. ஆனா அது நமக்காக கொடுத்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10.2 to 10.3. 10.23. நமே விதுசுரகணா பிரபவம் ந மஹர்ஷயः அகம் ஆதிர்ஹி தேவானாம் மஹர்ஷீனாம் ச சர்வசக யோ மாமஜமநாதிம் ச வேத்தி லோகமஹேஸ்வரம் அசம்மூட சமர்த்தேஷு சர்வ பாபை பிரமுச்யதே. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. பகவானோட வைபவங்கள் நிறைய, அதாவது அது பகவான் வந்து எல்லாத்துலயுமே அன்லிமிட்டட்,
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களோட தேஜஸா இருந்தாலும் சரி, வைபவங்களா இருந்தாலும் சரி, லீலைகளா இருந்தாலும் சரி, எல்லாமே என்னது அவங்களுக்கு அன்லிமிட்டட் தான். எதுவுமே ஒரு கட்டுக்குள்ளேயே கிடையாது. எல்லாமே கட்டுண்டு இருப்பாங்க பகவான். அப்போ அவங்களோட வைபவங்களை யாரு கூட அறிஞ்சது இல்லையா, தெரிஞ்சுக்கிட்டது இல்லையா, தேவர்களும் மகரிஷிகளும் கூட தெரிஞ்சுக்கிட்டது இல்லை அப்படின்றத சொல்றாங்க. ஏனெனில் எல்லா விதங்களும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதி ஆவேன். ஆனா தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் யார் தான் படைச்சது? பகவான் தான் படைச்சாங்க. பிரம்மாவை படைச்சு பிரம்மா மூலியமா இந்த மெட்டீரியல் உலகத்தை எல்லாத்தையும் படைச்சாங்க இல்லைங்களா? அப்போ பகவான் இங்க சொல்றாங்க எல்லாரையும் எல்லாருக்கும் ஆதி பகவான் தான். ஆனாலும் தேவர்களோ மகரிஷிகளோ கூட அறிவதில்லை அப்படின்றத இங்க சொல்றாங்க. அதுக்குதான் 2 லீலைகள் நம்ம எக்ஸாம்பிளா பார்ப்போம் எப்பயுமே. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து பிரம்ம விமோக லீலை, இன்னொன்னு வந்து கோவர்தன லீலை. இது ரெண்டுமே வந்து ஒண்ணு வந்து பிரம்ம விமோகன் லீலையில பாத்தீங்கன்னா, பிரம்மா வந்து என்ன பண்ணிடுவாங்க, பகவானை புரிஞ்சுக்காத அவங்களோட வைபவங்கள் தெரிஞ்சுக்காம ஒரு மாயையில இருந்த ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுப்போம். பிரம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, கோப்பர்களோட பகவான் வந்து இது மாடு மேய்க்க போவாங்க இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்க, பசுக்களையும் கோப்பர்களையும் என்ன பண்ணுவாங்க, அவங்க கடத்திட்டு போயிடுவாங்க பகவான் கிட்ட. அப்போ அவங்களுக்கு ஒரு மாயை ஏற்பட்டுரும். இந்த பிள்ளை எல்லாத்துலயும் எப்படி இவ்வளோ திறமையா இருக்கு, இந்த பிள்ளை வந்து எல்லாரும் இந்த பிள்ளைய எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, அசாதாரண சக்தியோட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் வச்சுப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் என்ன பண்ணுவாங்க, எல்லாரோட உருவத்திலயும் வருவாங்க. பசுக்களாவும் அந்த கோப்பர்கள் யாரெல்லாம் அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்களோ அந்த கோப்பர்களாவும் பகவானே வந்து உருமாறி எல்லார் வீட்லயும் போய் இருப்பாங்க. அப்போ பாத்தீங்கன்னா பிரம்மலோகத்துல தேவர்கள் லோகத்துல ஒரு வருஷம்ன்றது இங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நாள், நமக்கு இங்க ஒரு வருடங்கள் ஆகுது இல்லைங்களா? கால அளவு மாறும் இல்லைங்களா? அப்ப எல்லாரோட வீட்லயும் ஒரு வருடம் பகவான் வந்து இருந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இதை பார்த்தோன்னே பிரம்மா வந்து பார்ப்பாங்க, எப்படி நம்ம எல்லாரும் இங்க கொண்டு வந்தா ஆனா அங்க இருக்காங்களே. அப்போ தெரியும், ஓ பகவான் கிருஷ்ணர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், நம்ம அவங்க கிட்ட போய் அபச்சாரப்பட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அப்புறம் பகவானும் என்ன பண்ணுவாங்க, மன்னிப்பு கொடுப்பாங்க சரிங்களா, பிரேயர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அது பாத்தீங்கன்னா கோவர்தன லீலையிலும் அப்படிதான். என்னன்னா இந்திரனுக்கு தான் பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க விரஜவாசிகள். அப்போ வந்து பகவான் சொல்லுவாங்க, இல்ல நம்ம கோவர்தன மலைக்கு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்போ பாத்தீங்கன்னா இந்திரனுக்கு கோபம் வந்துடும். அதனால ரொம்ப மழை பெய்யும். அப்ப பாத்தீங்கன்னா கோவர்தன மலையை தூக்கி எல்லாரையும் பாதுகாப்பாங்க பகவான். அப்போ அதை பார்த்தோன்னே இந்திரனுக்கும் புரிஞ்சிடும், பகவான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர்களுக்கும் கூட ஒரு சில சமயத்துல என்ன ஆயிடுது, தடுமாற்றம் ஏற்பட்டுருது. அதாவது நம்ம இங்க பார்க்கிறோம், தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் வந்து பிறப்பற்றவங்க, அன்பான் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதே மாதிரிதான் நம்மளதும் சோல்தும் அன்பான் தான் சரிங்களா. ஆரம்பமற்றவங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எல்லா உலகங்களுக்கும் இறைவனாக அறிகின்றோம் பகவான். ஏன்னா மெட்டீரியல் வேர்ல்டு எல்லாத்தையும் படைச்சது, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எல்லாத்தையும் படிச்சது யாரு, பகவான் தான் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. 8வது சாப்டர்ல அந்த கோலோக சார்ட்ல நம்ம பார்த்தோம், பகவான் கிட்ட இருந்து அந்த உலகம் எல்லாம் உருவாச்சு அப்படின்றத பார்த்தோம். அப்போ எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ. அதுக்கப்புறம் மனிதர்களுடைய குழப்பமற்றவனாக, அவங்களுக்கு எந்த ஒரு குழப்பமுமே இருக்காது. பகவான் தான் சர்வ காரணம், ஆதி மூலம், எல்லாருக்கும் இறைவன் அப்படின்றத அவங்க தெளிவா புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு பாபங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 10.6 महर्ष्य सप्त पूर्वे चत्वारो मनवस्तथा मत्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः. இப்ப பாத்தீங்கன்னா எப்படி இந்த பிரபஞ்சம் உருவாகுது அப்படின்ற ஒரு விஷயத்த பகவான் இங்க வந்து கோடிட்டு காமிப்பாங்க. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகள் பிரம்மகுமாரர்கள் இருக்காங்களே 4 பேர் அவங்களும், அப்புறம் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனத்தால் பிறந்தவர்களே. பகவானோட மனத்திலிருந்து பிறந்தவங்க. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. அப்போ 14 லோகங்கள் இருக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஒரு மெட்டீரியல் யூனிவர்ஸ்ல ஒரு உலகத்துல 14 லோகங்கள் இருக்கு. அப்ப அந்த உலகத்துல வாழ எல்லா உயிரினங்களும் யாருக்கிட்ட இருந்து தோன்றினது, எல்லாம் வந்து 7 மகரிஷிகள், அவர்களுக்கு முந்தைய 4 குமாரர்கள், அதுக்கப்புறம் மனுக்கள். இந்த மனுக்கள்ல இருந்து இவங்க எல்லாரும் தோன்றினாங்க அப்படின்றத பார்க்கும். ஆனா இவங்க எல்லாம் யாருக்கிட்ட இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட மனத்திலிருந்து பிறந்தவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 10.7 ம்.
एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सोऽविकम्पेन योगेन युज्यते नात्र संशयः. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. இந்த மாதிரி பகவான் கிட்ட இருந்தா எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, பகவான் அன்பான், பிறப்பற்றவர்கள், ஆரம்பமற்றவர்கள், நித்தியமானவர் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, எல்லா உலகையும் அவங்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு, எல்லாத்துக்கும் ப்ரொப்ரேட்டர், அவங்கதான் வந்து எல்லாத்துக்கும் உரிமையாளர், அப்புறம் யாகங்கள் எல்லாம் பகவானை தான் சென்றடையுது, இப்படின்ற எல்லா விஷயத்தையும் பகவான் நம்மளுக்கு பகவத்கீதையிலே சொல்லிட்டாங்க, பகவானே சொல்லிட்டாங்க இல்லைங்களா. வேதத்திலயும் இதுதான் இருக்கு. ஏன்னா வேதத்தோட சாரம் எல்லாம் சேர்ந்ததுதான் 108 உபனிஷத்துக்கள். அந்த 108 உபனிஷத்துல ஒண்ணு பகவத்கீதை, அதுதான் கிங் ஆஃப் உபனிஷத் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அதுல வந்து எல்லாமே இருக்கும் அப்படின்ற சாரம். அப்போ வேதங்களை நம்மளால படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ நம்மளால பகவத்கீதையில பகவானே சொல்லியிருக்கிற ஸ்லோகங்கள் மூலமா நம்ம இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அதுல நம்மளுக்கு என்ன வரணும்? நம்பிக்கை வரணும். ஏன்னா நம்மளுடைய வேதங்களையும் சாஸ்திரங்களையும் நம்ம ஃபர்ஸ்ட் நம்பணும். அதுதான் நம்மளோட என்னது உண்மையான ஒரு விஷயமே. ஏன்னா அதுல வந்து நம்மளுக்கு என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாது? சந்தேகப்படக்கூடாது அப்படின்றத ஒரு தாத்பரியம். அப்போ அதுல வேதத்துல எல்லாத்துலயுமே என்ன போட்டிருக்கோ அதை வந்து நம்ம வந்து அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணணும். அப்போ பகவத்கீதையில எல்லாமே சார அம்சம் இருக்கு. அப்ப இங்க என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, எனது இத்தகு வைபவங்களையும் யோக சக்திகளையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ, அது உண்மை. ஏன்னா நம்பிக்கை வரணும். நம்ம சாஸ்திரத்துல நம்மளோட விஷயங்கள் எல்லாத்துலயும் நமக்கு என்ன வரணும்? நம்பிக்கை வரணும். அது உண்மையா பொய்யா நம்ம என்ன பண்ணவே கூடாது? ஸ்பெகுலேட் பண்ணவே கூடாது. ஏன்னா நமக்கு 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கு, நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா. அந்த 4 டிஃபெக்ட்ஸை வச்சுட்டு நம்மளால என்ன பண்ண முடியாது? நம்மளால உண்மையை நம்மளால கண்டறிய முடியாது. அப்ப நம்மளோட பூர்வாச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ, நம்ம வேதம் என்ன சொல்லியிருக்கோ, அதை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நம்பணும். அதுவும் வந்து போனஃபைடு பரம்பரையில நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த 4 பரம்பரை இருக்கு இல்லைங்களா. அதாவது கௌடிய பரம்பரை, ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம், இந்த 4 சம்பிரதாயத்திலயும் வர விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ண, ஆச்சாரியர்களை ஃபாலோ பண்ணோம்னா நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியாது? தப்பான ஒரு விஷயத்துக்கு நம்மள அவங்க கூப்பிட்டே போக மாட்டாங்க. என்ன இருக்கோ தாத்பரியம் என்னவோ அது அப்படியே நமக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுல எந்த விதமான கண்டாமினேஷனும் வந்து வரவே வராது. அவங்க எதையுமே புதுசா சேர்க்க மாட்டாங்க, இருக்கிறதையும் மாத்தியும் சொல்ல மாட்டாங்க. என்ன சாஸ்திரமோ அது அப்படியே அவங்க வந்து, அதனாலதான் அவங்களதுல ரொம்ப வந்து என்ன இருக்கும்? ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்கும். கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட ஆச்சாரியர்கள் என்ன சொன்னாங்களோ அதுதான் அடுத்த தலைமுறைக்கு அவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க. இதுதான் அவங்களோட ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றத அவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி ஒரு பரம்பரையோட நம்ம கனெக்ட் பண்ணி இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அதை உண்மைன்னு நம்ம வந்து தெரியணும். நம்மளுக்கு நம்பிக்கை ஏற்படணும். ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஏன்னா நம்ம நம்பிக்கை இல்லாம நம்ம கேட்கும் போது என்ன ஆகாது? நம்மளுக்கு அதுல ஒரு பிடிப்பு வராது இல்லைங்களா. அதனால உண்மை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். அந்த மாதிரி தெரிஞ்சவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க? பகவான் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். இதில் சந்தேகம் இல்லை அப்படின்றத பகவான் சொல்றாங்க. மத்தச்சு 10.8 அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. ஜட ஆன்மீக இதுல இருந்து பாத்தீங்கன்னா சதுர்ஸ்லோகி வரும் சரிங்களா. 4 ஸ்லோகங்கள். இது வந்து பகவத்கீதையோட சார அம்சத்தை அப்படியே நமக்கு கொடுக்கும். அதுதான் இதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. ஜட உலகம், ஆன்மீக உலகம், இது ரெண்டுத்துக்கும் மூலம் நானே. அப்ப பகவான் கிட்ட இருந்தா ரெண்டுமே வந்திருக்கு அப்படின்றத பகவானே சொல்றாங்க. அப்புறம் எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன, இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் யார் ஒருத்தவங்க இதை தெரிஞ்சுக்கிறாங்களோ எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். மனம் முழுக்க பக்தி அவங்களுக்கு வரும். அதனால பகவான் அவங்க வழிபடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா. எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். அப்ப நம்பிக்கை நம்மளுக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். அப்ப இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாங்க? ஜட ஆன்மீக உலகம் ரெண்டுமே, 2 உலகம் இருக்கு. ஆன்மீக உலகம் இருக்கு, ஜட உலகம் இருக்கு. ரெண்டுமே யார்கிட்ட இருந்து வந்தது? பகவான் கிட்ட இருந்து வருது. இதை அறிந்த அறிஞர்கள் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 10.9 மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. யார் ஒருத்தவங்க பகவானை வந்து
புரிஞ்சுக்கிறாங்களோ தெரிஞ்சுக்கிறாங்களோ நன்கு அறிந்த அறிஞர்கள் அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் எண்ணில் மூழ்கியுள்ளன. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மெட்டீரியல் விஷயங்கள் எல்லாமே டெம்பரவரின்னு தெரிஞ்சு போயிடுது இல்லைங்களா? ஏன்னா நம்ம நேத்தி கூட முந்தானேத்து கூட நம்ம வந்து யுதிஷ்டரோட ஸ்லோகம் ஒண்ணு பார்த்தோம் இல்லைங்களா? பாகவதத்துல என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த வாழ்க்கை நிரந்தரமற்றது இருந்தும் இதுல வந்து பிடிப்போட இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ நம்மளோட வாழ்க்கையும் நிரந்தரமற்றது, நம்ம என்ன சேர்த்து வைக்கிறோமோ என்னெல்லாம் இங்க அடையிறோமோ அதுவும் நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். நம்ம போனோம்னா அது எல்லாமே நம்ம விட்டுட்டு தான் போறோம் இல்லைங்களா? அப்போ யார் ஒருத்தவங்க பகவான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோடது ஆத்மா அழிவில்லாததுன்னு தெரிஞ்சுக்கிறாங்களோ, அப்ப ஆத்மாவுக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ணணும் அப்படின்போது பக்தி சேவை தான் அவங்களுக்கு சொல்யூஷனா கிடைக்கும். அப்ப அந்த பக்தியை நம்ம எப்படி பண்ணணும்? மனதை பகவான் மேல் நிலைநிறுத்தி நம்ம நல்லபடியா பண்ணணும். அப்போ அந்த மாதிரி உள்ள தூய பக்தர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, எனது தூய பக்தரின் சிந்தனைகள் எண்ணில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவங்களோட சிந்தனைகள்ல யார் மேல இருக்கும்? பகவான் மேல இருக்கும். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுக்காகவே அவங்க வாழ்க்கை அவங்க அர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் அவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். பகவானை பத்தி பேசுறதுலயே அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்கும். மெட்டீரியல் விஷயத்தை பத்தி அவங்க யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, அக்கறையே பட மாட்டாங்க. என்ன பெரிய கஷ்டம் வந்தா கூட என்ன பண்ணுவாங்க, சர்வ சாதாரணமா அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ஏன்னா ஆத்மா அழியாதுன்னு தெரியும், பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்னு தெரியும். அப்ப பகவான் பக்தி பண்றது சிறந்ததுன்னு தெரியும். அப்போ இந்த மெட்டீரியல் விஷயத்துல என்ன ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அவங்கள அது பாதிக்காது. அப்ப எது அவங்களுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் தரும்? அவங்களுக்கு பகவானை பத்தி பேசுறதுல உபதேசம் பண்ணிக்கிறதுல திருப்தி தரும், சந்தோஷமும் ஆனந்தமும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் பிரபு பார்த்தா அவங்களோட வாழ்க்கையும் அப்படிதான் இருந்தது இல்லைங்களா? அவங்க பகவான் தான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட்ன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இந்த உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற ஒரு விருப்பம் அவங்களுக்கு இருந்தது. அப்ப அவங்களோட சிந்தனை ஃபுல்லா எதுல இருந்தது? பகவான் மேல இருந்தது. வாழ்க்கை ஃபுல்லா அவங்க பகவானை இந்த பக்தியை, பகவான் மேல உள்ள பக்தியை உலகத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க இப்ப அந்த மாதிரி செய்யலைன்னு நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா? நம்மளாம் இப்ப என்ன பண்ணிருப்போம், ஒரு வேலை இந்த மாதிரி கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லை அப்படின்னா நம்ம பகவத்கீதை இந்த அளவு தெரிஞ்சிருப்போமா, இந்த மாதிரி தாத்பரியங்கள்லாம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா? அப்ப நம்மளும் என்ன பண்ணிருப்போம், நார்மலா லைஃப் நம்ம லீட் பண்ணிருப்போம். இந்த மெட்டீரியல் வரல என்ன நம்மளுக்கு கிடைக்கணுமோ அதை பத்தி மட்டுமே யோசிச்சு அதுக்காக நம்ம வருத்தப்பட்டு அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை அமைஞ்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனா இப்போ பிரபு பத்தா என்ன பண்ணிருக்காங்க, இந்த கிருஷ்ணா கான்சியஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அப்ப அவங்களோட வாழ்க்கை எதுக்காக அர்ப்பணம் பண்ணிருக்காங்க? பக்தி தொண்டிற்காக, பகவானுக்கான பக்தி சேவைக்காக அர்ப்பணம் பண்ணிருப்பாங்க. அப்புறம் மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். எப்பயுமே உங்கள்கிட்ட நம்ம போய் இருந்தோம் அப்படின்னா, பக்தர்கள் அசோசியேஷன்ல இருந்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெட்டீரியல் விஷயத்தை பத்தி எதுவுமே அவங்க யாரும் பேசிக்கவே மாட்டாங்க. முழுக்க முழுக்க பகவானை பத்தின விஷயங்கள் தான் பேசிப்பாங்க சரிங்களா? அப்ப அந்த மாதிரி அதுலயும் அவங்களுக்கு திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்கும். இதுதான் ஒரு தூய பக்தரோட நிலைப்பாடு. அந்த அளவுக்கு நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை பகவானுக்காக நம்ம பகவானுக்கு சேவை பண்றது நம்ம ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதே மாதிரி பிரகலாத் மகாராஜரோட வாழ்க்கையும் தூய பக்தர்கள் எல்லாரோட வாழ்க்கையும் நம்ம இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். பிரகலாத் மகாராஜும் என்ன பண்ணாங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் ஒரு துளி கூட பகவான் மேல உள்ள நம்பிக்கை அவங்களுக்கு போகவே இல்லை இல்லைங்களா? ஸ்திரமா இருந்தாங்க, பகவான் மேல நம்பிக்கையோட இருந்தாங்க. என்ன கஷ்டம் அவங்க அப்பா கொடுத்தாலும் என்ன பண்ணாங்க, பயந்துகிட்டு ஒரு இடத்துல கூட இல்ல நான் உங்களே இறைவனா வழிபடுறேன்னு ஒரு இடத்துல கூட அவங்க சொல்லலை இல்லைங்களா? எல்லாத்துலயும் போட்டப்பையும் என்ன பண்ணாங்க, பகவான் தாங்கி பிடிச்சாங்க. அதே மாதிரிதான் எப்பயுமே தூய பக்தர்களுக்கு நிறைய வந்து சேலஞ்சஸ் வரும், நிறைய சேலஞ்சஸ் வரும். அது எல்லாத்துலயும் நம்ம பகவான் மேல் நம்பிக்கையோட இருந்தோம் அப்படின்னா அது எல்லாத்துல இருந்தும் பகவான் நம்மள காப்பாத்துவாங்கன்றதான் நம்ம அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரியிலும் பார்த்தோம். அதே மாதிரி பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரியிலும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்ப நம்மளோட கடமை என்ன, பக்தி பண்றது, மிச்சம் பகவான் பார்த்துப்பாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். அதுக்கு ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.10 தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். நம்மளோட பிரயத்தனம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் பகவானை நம்ம விருப்பத்தோட நம்ம கேட்கணும் பகவானோட விஷயங்களை. அதுதான் அதாவது சிரவணம் தான் ஃபர்ஸ்ட். அப்ப நம்ம மனதையும் நம்மளோட விருப்பத்தையும் அதை கேட்கறதுல நம்ம வந்து ஈடுபடுத்தணும்னாலே அதுதான் ஆரம்ப நிலை.
அதை பண்ணோம்னாலே அடுத்தடுத்து அந்த 9 டிவோஷனல் சர்வீஸ் நமக்கு வந்துடும். சரிங்களா? அப்போ அந்த ஒரு விஷயத்த பகவான் பார்ப்பாங்க. இவங்களுக்கு நம்ம மேல ஈடுபாடு இருக்கா, இன்னும் இல்ல இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்ல அவங்களோட மனம் லயிக்குதா அப்படின்றத மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. அப்ப யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில ஈடுபடுறாங்களோ, இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல இருந்த மாதிரி யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில ஈடுபடுறதுதான் சிறந்தது அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அப்ப பகவான் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரயத்தனத்தை பார்ப்பாங்க. அப்புறம் என்ன அவங்களை அடையறதுக்கான வழியை பகவானே அவங்க நமக்கு கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கு நம்ம பாத்தீங்கன்னா துருவ மகாராஜ் அவங்களோட வாழ்க்கை சரித்திரத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்க ஏற்கனவே நம்ம 7th சாப்டர்ல பார்த்தோம்ல, செல்வத்துக்காக அவங்க என்ன பண்றாங்க, பகவான் அவங்க தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க காட்டுக்கு போவாங்க. அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, நீ வந்து பகவான பக்தி செய். அதுக்கு முன்னாடி அந்த ஸ்டோரி நம்ம 7th சாப்டர்ல பார்த்தோம். அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ காட்டுல போய் தவம் பண்ணு பகவான் மேல அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்களும் என்ன பண்ணுவாங்க, 5 வயது குழந்தை, அவங்க வந்து போவாங்க. அப்ப நாரத முனி ஒரு வழியில பார்ப்பாங்க. வழியில பார்த்துட்டு, நீ எல்லாம் வந்து இப்போ வந்து இந்த வயசுல எல்லாம் பக்தி பண்ணக்கூடாது, உனக்கு தவம்லாம் பக்தி பண்ணலாம், தவம்லாம் செய்யக்கூடாது. அதனால நீ வந்து கிங்டமுக்கு போ, திருப்பி உன்னோட ராஜ்யத்துக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க பேரண்ட்ஸ்ட்ட. உடனே துருவ சொல்லுவாங்க, இல்ல இனிமே நாங்க போகவே மாட்டேன், என்னை எங்க சித்தி வந்து திட்டிட்டாங்க, அதனால நான் வந்து எப்படியாவது பகவானுக்கு பக்தி பண்ணி தவம் பண்ணி நான் வந்து எங்க அப்பாவை விட பெரிய ஒரு ராஜ்யத்தை ஆளணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. நாரத முனிவர் எங்கெல்லாம் வராங்களோ அங்கெல்லாம் பக்தி அவங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். அதுதாங்க தாத்பரியம். சரிங்களா? அப்ப நாரத முனிவர் துருவ மகாராஜ்கிட்ட சொல்லி பாக்குறாங்க. அந்த பிள்ளை என்ன பண்ணுது, ஸ்திரமா நான் பக்தி தான் பண்ணுவேன், நான் தவம் தான் பண்ணுவேன் அப்படின்றத ரொம்ப ஸ்திரமா இருக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க நாரத முனிவர், சரி அந்த நிலைப்பாடை பார்த்த உடனே அவங்களுக்கு எப்படி தவம் பண்றது அப்படின்ற அந்த தாத்பரியத்தை அவங்க கொடுப்பாங்க. ஒரு குரு சிஷ்யருக்கு கொடுக்குற விஷயம் அதுதான். அப்போ குரு கிட்ட இருந்து அவங்களுக்கு அது கிடைக்குது. அதான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்க என்ன பண்றாங்க, துருவ மகாராஜும் ஃபாலோ பண்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காட்டுல போய் அவங்க வந்து தியானம் பண்ணணும். அது நாரதர் உபதேசிக்கிறாங்க. மதுவனம், அதுதான் அந்த இடத்துல தான் அவங்க வந்து தியானம் பண்றாங்க. 1 மாதம் முழுக்கவும் 3 நாட்களுக்கு ஒரு முறை பழங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி 2 மாதங்களுக்கு ஒரு முறை 2வது மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா 6 நாட்களுக்கு ஒரு முறை உலர்ந்த புல் இலை இத வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் 3வது மாதம் பாத்தீங்கன்னா 9 நாளுக்கு ஒரு முறை தண்ணீர் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் 4வது மாதம் 12 நாட்களுக்கு ஒரு முறை காற்று எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா? காற்று மட்டும்தான். அப்புறம் 5வது மாதம் ஒரே காலில் நகராமல் நின்னு, அதாவது சமாதி நிலையில் நின்னு அவங்க தவம் பண்றாங்க. துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கின்றார் அப்படின்றத. ஏன்னா குரு தான் என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு நாமத்தை கொடுப்பாங்க இல்லைங்களா, பகவானோட நாமம். பக்தி பண்ணாதான், தவம் பண்ணாதான் பகவானோட நாமம் கிடைக்கும், அதுவும் குருவின் மூலியமா. அப்ப நமக்கெல்லாம் இந்த அளவுக்கு நம்ம இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இப்ப நம்ம எல்லாரும் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கெல்லாம் சுக்ருதி இருக்கு. பூர்வ ஜென்மத்துல நிறைய நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், நிறைய நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கோம், பக்தி சேவையில் ஈடுபட்டிருக்கோம். அதனாலதான் இன்னைக்கு நம்மளுக்கு மகாமந்திரம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ எப்பயுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பக்தியில ஒரு ஸ்திரம் இருந்ததுன்னா மந்திரம் வந்து நம்மளுக்கு குரு கொடுப்பாங்க. துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கின்றார். துருவனின் தவத்தால் 3 உலகமும் தடுமாறுகிறது. ஏன்னா 5 வயது குழந்தை இல்லைங்களா, அந்த அளவு கடுமையான தவம். அதாவது 3 நாட்களுக்கு ஒரு முறை பழம், அப்புறம் 6 நாட்களுக்கு ஒரு முறை இலைகள், அதுவும் உலர்ந்த இலைகள், அதுக்கப்புறம் 9 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர், 12 நாட்களுக்கு ஒரு முறை காற்று. மிகவும் கடுமையான தவம் இல்லைங்களா? அப்புறம் அதுவும் கிடையாது அப்படின்ற பட்சத்துல பூமி 3 உலகங்களும் என்ன ஆகுது, தடுமாறுது. அவனுடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழே தள்ளியது. அப்படியே என்னது, அந்த பாரம் வந்து அழுத்தது பூமியை. பகவான் அவன் முன் தோன்றிய பின்னும் அவர் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவர் மனத்தில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவர் கண்களை திறக்க வைத்தார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப சமாதி நிலை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா அஷ்டாங்க யோகால. அப்போ வெளியில என்ன இருக்குன்றதே தெரியாது, முழுக்க முழுக்க என்னது, தியானத்துல அவங்க ஈடுபட்டிருப்பாங்க. அந்த அஷ்டாங்க யோகத்துல சமாதி நிலையில முழுக்க முழுக்க தியானத்துல ஈடுபட்டிருப்பாங்க. அப்ப வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாது இல்லைங்களா. அப்ப பகவானே வந்துட்டாங்க, வந்து அவங்களுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு வந்துட்டாங்க. வெல்த் வேண்டிதான் அவங்க என்ன பண்றாங்க, தவம் பண்றாங்க. அப்ப ஆனா அவங்களுக்கு என்ன தெரியல, பகவான் வெளியில இருக்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. ஏன்னா உள்ளுக்குள்ளார பகவானோட, ஏன்னா வாசுதேவ மந்திரத்தை சொல்லும் போதே உருவத்தையும் வந்து நாரதர் வந்து கொடுத்திருப்பாங்க அவங்களுக்கு. சங்கு சக்கர கதா பத்மத்தை தியானம் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த உருவத்தை பகவான 400 ஃபார்ம்ல துருவன் வந்து என்ன பண்றாங்க, தியானம் பண்றாங்க. அப்ப பகவான் வெளியில இருக்காங்க, ஆனா அந்த உருவத்திலேயே இவங்க லயிச்சு போயிடுறாங்க. அப்ப என்ன ஆகுது, பகவான் வந்து
அவங்க மனதுல பகவானோட வடிவம் இருக்கிறதுனால, திருவடிவம் இருக்கிறதுனால என்ன பண்றாங்க, அந்த வடிவத்தை அவங்க மறைக்கிறாங்க. மறைச்ச உடனே பகவானை காணமே தன்னோட இதயத்துலன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, துருவன் கண் முழிச்சு பாக்குறாங்க. அதே வடிவத்துல பகவான் என்ன பண்றாங்க, வெளியில சங்கு சக்கர கதாதாரியா இருக்காங்க. அதை பார்த்த உடனே துருவன் எப்பயுமே பகவானை பார்க்கிற வரைக்கும் தான் நமக்கு இது வேணும் அது வேணும், பகவானை பார்த்த உடனே பகவான் தான் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப துருவனும் அதே தான் சொல்றாங்க, எனக்கு நீங்க தான் வேணும், அதாவது உப்புக்கல்லுக்கு ஆசைப்பட்டுட்டேன் நானு தெரியாம அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து வைரத்துக்கு ஆசைப்படுறத விட உப்புக்கல்லுக்கு ஆசைப்பட்டுட்டேன், அதுதான் இந்த செல்வ செழிப்பு. அப்போ பகவான் சொல்றாங்க, நீ இருந்தது ரொம்ப கடுமையான தவம். எப்பயுமே தவம் வந்து நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னாலே ஆத்ம பலம் அதிகமாகும், அதுக்கான சக்தியும் உண்டு இல்லைங்களா. அப்ப பகவான் சொல்றாங்க, நீ தவம் பண்ணிருக்க இந்த வயசுல இவ்வளவு கஷ்டமா, அதனால உனக்கான அந்த எதுக்காக தவம் பண்ணியோ அதுக்கான பலன் நீ அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு துருவ நட்சத்திரத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அங்க அவங்கள ராஜ்யம் பண்ண சொல்லுவாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பகவான் அவங்க வந்து அடையணும் அப்படின்றதுதான் அவங்களுக்கு வரம் கொடுப்பாங்க பகவான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்ப 5 வயது குழந்தை இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பிரேயர்ஸ் எல்லாம் சொல்ல தெரியல. அப்ப துருவன் சொல்லுவாங்களாம், நான் படிக்காம இருந்துட்டேனே, உனக்கு பிரேயர் கூட உங்களுக்கு சொல்ல தெரியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படும் போது தன்னோட பாஞ்சஜன்யத்துல துருவனோட கன்னத்தை வந்து ஸ்பரிசம் பண்ணுவாங்க. அப்போ உடனே அவங்களுக்கு என்ன கிடைக்குது, அந்த பாடும் திறன், பிரேயர் சொல்றதுக்கு அவங்களுக்கு அனுகிரகம் கிடைக்குது அப்படின்றத பார்க்கணும். அப்போ நம்மளோட இது எதுக்காக எக்ஸாம்பிள் பாக்குறோம், துருவரோட இது சரித்திரம் வந்து ஒண்ணு வெல்த்துக்காக வந்து பக்தி சேவையில் ஈடுபடுறவங்க 4 மக்கள் வந்து பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண விருப்பப்படுறவங்கன்றதுல வெல்த்துக்காக நம்ம துருவன் பார்த்தோம் இல்லைங்களா. அதே மாதிரி இந்த ஸ்லோகத்துக்கும் துருவனை நம்ம வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையூறாது ஈடுபடுபவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதுதான் பகவான் அவங்களுக்கு பாடுற திறமையை கொடுக்குறாங்க, அப்புறம் பக்தியும் வந்து அதாவது பகவான் அடையறதுக்கான வழியும் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 10.11 ஏஷாமேவானுகம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமஹ நாசயாம்யாத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்கு அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான். ஏன்னா பகவான் என்னவா இருக்காங்க, எல்லாரோட இதயத்திலும் சூப்பர் சோலா இருக்காங்க இல்லைங்களா. அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். நம்ம இதயத்துல என்ன இருக்கும், பகவானை பார்க்கிற வரைக்கும் அறியாமை இருக்கும். அப்ப பகவான் ஞானம், நாலேஜ், அந்த தீபத்தால என்ன பண்றாங்க, அந்த அஜ்ஞானத்தை அவங்க அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக, கருணை, மர்சி, அதாவது விசேஷ கருணைன்னு ஏன் நம்ம பார்க்கிறோம்னா, இவ்வளவு ஒரு அதாவது இந்த முக்குணங்களுக்கு ஆட்பட்டு இருக்கிறோம் இல்லைங்களா. அப்போ அதுல நிறைய இம்பியூரிட்டிஸ், அதுவும் நிறைய பிறவிகள் எடுத்திருக்கோம், நிறைய சென்ஸ் என்ஜாய்மெண்ட் பண்ணி நிறைய பாவங்கள் நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். அப்போ அதுக்கு விசேஷ கருணை தேவைப்படும் இல்லைங்களா. அப்ப அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான், சூப்பர் சொல்லா இருக்காங்க இல்லைங்களா, பரமாத்மாவா, அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தால் அழிக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து சுகர் வந்து பரிஷத்துக்கு ஸ்ரீமத் பாகவதம் கொடுத்தாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டாங்க இல்லைங்களா. அப்ப அவங்க கிட்ட ஞானம்ன்ற விளக்கு, அதான் பாகவதத்தை அவங்க கொடுக்குறாங்க. அந்த அறிவை கொடுக்கும்போது சுகருக்கு இருந்த அந்த சந்தேகங்கள், அறியாமை அது இருக்கு இல்லைங்களா, அது வந்து போயிடுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஞானம் கிடைக்குது. அதே மாதிரி கபிலர், தேவகுதி, அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா தேவகுதி வந்து கபிலர்கிட்ட கேட்பாங்க, இந்த உலகத்துல நான் தெரிஞ்சுக்க, அதாவது வந்து நிறைய அவங்க வந்து அவங்க வந்து சுயம்பு மனுவோட பெண் சரிங்களா. சுயம்புமனுக்கு 3 பெண், அதுல தேவகுதியும் ஒருத்தவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களோட பிள்ளை தான் கபிலர் சரிங்களா. அப்ப அவங்க வந்து எல்லாம் வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து முடிக்கிற சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கபிலர்கிட்ட கேட்பாங்க, இவ்வளவு நான் வாழ்ந்தேன், ஆனா எனக்கு வந்து ஒரு திருப்தியும் சந்தோஷமும் இல்லை, அப்ப எனக்கு நித்தியமானது என்ன அப்படின்றத நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி உபதேசம் கேட்பாங்க. அப்போ உடனே கபிலர் வந்து அவங்களுக்கு உபதேசம் கொடுப்பாங்க. அதுதான் சாங்கிய பிலாசபி. ஆத்மா வேறு, இந்த சரீரம் வேறு, உடல் வேறு, ஆத்மா வேறுன்ற அந்த ஞானத்தை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆத்மாவுக்கு பக்தி தொண்டு செஞ்சு பகவான் அடையிறதுதான் உயர்ந்த விஷயம் அப்படின்ற அந்த ஞானத்தையும் அவங்க கொடுப்பாங்க. அதுதான் வந்து நம்ம இங்க பார்க்கிறோம், கபிலர் உபதேசங்கள் சாங்கிய யோகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 10.12-13 அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம்
आदिदेवमजं विभुम् आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षि नारदस्तथा असितो देवलो व्यास स्वयं चैव ब्रवीषि मे. அர்ஜுனர் கூறினார். இப்ப 4 சதுர்ஸ்லோக்கியம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனரோட நிலைப்பாடு என்ன, அவங்களோட புரிதல் என்ன அப்படின்றத பார்ப்போம். அர்ஜுனர் கூறினார், நீரே பரம்பிரம்மன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொன்னாங்க, அதாவது 10.8ல என்ன சொன்னாங்க, ஜட உலகம் ஆன்மீக உலகம் எல்லாம் என்னிடமிருந்து உருவானது அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அப்ப நீரே பரபிரம்மன் அப்படின்னு சொன்னாங்க. உன்னத இருப்பிடம் எல்லாமே யார்கிட்ட இருக்கு, பகவான் கிட்ட இருக்கு. அப்போ உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றிய இந்த உண்மையினை இதற்கு முன் நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த மகரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். பல இடத்துல பாகவதத்திலயா இருக்கட்டும், இன்னும் நிறைய இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, நிறைய இந்த மாதிரி பியூர் டிவோட்டிஸ் எல்லாம் இதை உண்மை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்க, பகவான் தான் பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இவங்க எல்லாருமே உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். இவங்க எல்லாம் சொன்னதே என்னது, நம்ம நம்பணும். அதுவும் இல்லாம இப்ப பகவான் என்ன பண்ணிருக்காங்க, அர்ஜுனருக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா, இப்போது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்றத இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. அப்ப அர்ஜுனர் இடத்துல இருந்து நம்மளும் கேட்டுக்கிறோம். அப்ப இதெல்லாம் என்னது, நம்மளும் நம்ம உள் மனதுல வாங்கிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 10.14 10.15 सर्वमेतद्ऋतं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्दैवान दानवाः स्वयमेवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश देवदेव जगत्पते. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவான் இது வரைக்கும் சொன்ன எல்லாத்தையும் ஏத்துக்கிறாங்க அர்ஜுனர். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தத்தை அறிய முடியாது அப்படின்றத இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, பிரேயர் சொல்றாங்க அர்ஜுனர். எப்பயுமே பியூர் டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, பகவானை பத்தி க்ளோரி சொல்றதுக்கு ரொம்ப அவங்களுக்கு விருப்பம். பகவானை புகழ்ந்து பிரேயர்ஸ் பண்றதுல அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷங்கள் ஏற்படும் இல்லைங்களா. அப்ப அர்ஜுனரும் அந்த சதுர்ஸ்லோகி கேட்டதும் பகவானை நோக்கி அவங்க என்ன பண்றாங்க, பிரார்த்தனைகளை பண்றாங்க. ஏன்னா நிறைய பாகவதத்திலயும் பாத்தீங்கன்னா பியூர் டிவோட்டிஸோட நிறைய பிரேயர்ஸ் உண்டு. அதாவது குந்தி ஸ்துதி அந்த மாதிரிலாம் நிறைய பிரேயர்ஸ் உண்டு. அது எல்லாமே நம்ம படிச்சோம் அப்படின்னா நமக்கும் பியூரிபிகேஷன் ஏற்படும். அப்ப இங்கேயும் அர்ஜுனர் என்ன பண்றாங்க, பகவானுக்கு பிரேயர்ஸ் பண்றாங்க. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, இதெல்லாம் நினைச்சுதான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பகவானை என்னைக்கும் நித்தியமா நினைக்கணும். தியானம் பண்றப்போ அந்த மாதிரி நம்மளுக்கு ஞாபகம் வரணும். அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். பகவானால மட்டும்தான் பகவான் அறிய முடியும். மத்த எல்லாராலையும் என்ன பண்ண முடியாது, அவங்கள உண்மையா தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது 10.17 10.18 விஸ்தரணி 17 கதம் வித்யாமஹம் யோகின் த்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்தயோசி பகவன்மயா விஸ்தரணேத்மானோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதய திருப்திர்ஹி சுண்வதோ நாஸ்தி மேம்ருதம். உன்னத யோகியாக கிருஷ்ணரே, நான் உம்மை இடையூறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். ஏன்னா பகவான் மேல மனதை நம்ம நிலை நிறுத்தல்னா என்ன ஆகும், மனம் வேற விஷயத்துல ஈடுபட்டுரும் இல்லைங்களா. அப்போ வேறு பகவானை தவிர வேறு விஷயம்ன்றது இந்த ஜட உலகத்தோட இன்பங்கள் இல்லைங்களா. அப்போ முக்குணத்துல அது என்ன ஆயிடும், ஒரு விஷயத்துல அது போய் தன்னை ஈடுபடுத்திக்கும். அப்போ இடையூறாது நம்ம என்ன பண்ணணும், பகவானை நினைக்கணும் அப்படின்றத இங்க தாத்பரியம். உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையூறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும், வேற என்னென்ன உருவத்துல உங்களை நாங்க நினைவுல வச்சுக்க முடியும் அப்படின்றத கேட்பாங்க. அதனாலதான் பகவான் தன்னோட ஆப்புலன்சஸ் எல்லாத்தையும் இப்ப சொல்லுவாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக
கூறவும். இன்னும் கேட்கிறாங்க, நிறைய தெரிஞ்சுக்கணும். யாருக்காக? நமக்காக. உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதை பாகவதம்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சனே வராது. போதும் அப்படின்னு விடவே மாட்டோம். நிறைய நிறைய கேட்கணும். இன்னும் வேற யார், வேற எங்க இருந்து, எந்த சோர்ஸ், அதாவது இந்த பரம்பரையில வேற இன்னும் நிறைய அப்படின்ற ஒரு ஆசை வந்து அவங்களுக்குள்ளார வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்ப ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன் அப்படின்றது இங்க சொல்றாங்க. அப்போ அந்த கேட்கும் பொழுது என்ன ஆயிடும்? பகவானோட விஷயங்களை கேட்கும் போது மனம் பக்குவப்படும் பொழுது நம்மளுக்கு பகவானை பத்தி கேட்டாலே சந்தோஷம் வந்துடும். ஏன்னா இப்ப நம்ம 10.9 ஸ்லோகத்திலும் அதான் பார்த்தோம் இல்லைங்களா? பியூர் டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க? பகவானை பத்தி பேசுறதுலே திருப்தியும் ஆனந்தத்தையும் அடைவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அது மாதிரி நிறைய பகவானை பத்தி கேட்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்? சந்தோஷம் கிடைக்கும். அதுல ஒரு நிறைவு வராது. அது ரொம்பவே உயர்ந்த ஒரு விஷயம். உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன் அப்படின்றத அர்ஜுனர் கேட்கிறாங்க. மத்தாஜி 10.19. ஸ்ரீ பகவானுவாச்ச ஹந்த தே கதயிஷ்யாமி திவ்யாயாத்ம விபூதயः பிராதான்யத குரு ஸ்ரேஷ்ட நாஸ்த்யந்தோ விஸ்தரஸ்ய மே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றது. ஏன்னா எவ்வளவோ மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கு இல்லைங்களா? மில்லியன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கு. அப்போ பகவான் நிறைய என்ன பண்ணிருப்பாங்க? நிறைய லீலைகள், நிறைய குணங்களோட, நிறைய வைபவத்தோட எல்லா யூனிவர்ஸ்லயும் இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ நமக்கு இங்க என்ன சொல்றாங்க? உனக்கு நான் என்னோட வைபவங்கள்ல இருந்து ஒரு சிலது நான் உனக்கு சொல்ல போறேன். முக்கியமானவற்றை மட்டும் நான் உனக்கு கூறுகிறேன் அப்படின்றது இங்க சொல்றாங்க. ஏன்னா எனது வைபவங்களோ எல்லையற்றது அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அது இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வர ஸ்லோகங்கள்ல உள்ள முக்கியமான விஷயங்கள் இந்த சார்ட்ல நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணனாகிய நான் இந்த வடிவமாக இருக்கின்றேன் இவற்றுள் அப்படின்றது. அப்போ விஷ்ணுவா இருக்காங்க 12 ஆதித்யர்கள்ல. அப்புறம் வானில் ஒளிர்பவை அதுல வந்து சூரியனா இருக்காங்க. ஏன்னா இந்த உலகத்துல மெட்டீரியல் உலகத்துல நம்மளுக்கு ஒரு பிரகாசமான ஒரு விஷயம் அப்படின்னா சூரியன் தான் இல்லைங்களா? சூரியன் முன்னாடி எந்த ஒரு ஒளியும் என்ன பண்ண முடியாது? பிரகாசிக்க முடியாது இந்த மெட்டீரியல் உலகத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ சூரியனுக்கு அந்த ஒளி யார்கிட்ட இருந்து வந்தது? பகவானோட சக்தியிலேருந்து கிடைச்சது. அப்ப வானில் ஒளிபவையில சூரியனா இருக்காங்க. அப்புறம் மருந்துக்களுள் தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள். மருதுக்களுள் அதுல வந்து மரிஷியா இருக்காங்க. நட்சத்திரங்களில் சந்திரனா இருக்காங்க. அதே வேதங்களில் சாமவேதமா இருக்காங்க. தேவர்கள்ல இந்திரனா இருக்காங்க. புலன்கள்ல மனம். ஏன்னா மனம் தான் என்ன பண்ணணும்? பகவான் மேல லயிக்கணும் இல்லைங்களா? அப்ப பகவான் வந்து மனமா இருக்காங்க. வாழும் உயிரினங்கள்ல வாழ்க்கை சக்தி ஆதாரமா இருக்காங்க. 11 ருத்ரர்கள்ல சிவபெருமானா இருக்காங்க, சங்கரனா இருக்காங்க. யக்ஷ ராட்சசர்கள்ல குபேரனா இருக்காங்க. அப்புறம் சேனாதிபதியில சண்முகன் முருகனா பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீர்நிலைகள்ல பெருங்கடலா இருக்காங்க. முனிவர்கள்ல பிருகு முனியா இருக்காங்க. அதிர்வுகள் அதாவது சவுண்ட் அதுல பாத்தீங்கன்னா ஓம் அப்படின்ற பிரணவமா இருக்காங்க. யாகங்கள் செய்யறதுல ஜபம் வந்து நம்ம பகவான் நாமத்தை சொல்றோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணன். அப்போ ஜபத்துல இருக்காங்க. அப்புறம் அசையாதவையில இமயமலையா இருக்காங்க. மரங்கள்ல ஆலமரம் பகவான் வந்து ஆலமரமா இருக்காங்க. தேவ ரிஷிகள்ல நாரதரா இருக்காங்க. தேவலோக பாடகர்கள் அதுல வந்து சித்திரரதன் அப்படின்ற அவங்களா இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்தர்கள்ல கபிலரா இருக்காங்க. குதிரைகள்ல உச்சேஸ்வரஸ் அவங்களா இருக்காங்க. தேவலோக யானைகள்ல ஐராவதமா பகவான் இருக்காங்க. அப்போ எல்லாத்துலயும் வந்து பகவானோட அம்சம் என்ன அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனிதர்கள்ல மன்னனா இருக்காங்க. ஆயுதங்கள்ல வஜ்ராயுதம் இருக்கிறதுல என்னது? அதுதான் ஸ்ட்ராங்கானது இல்லைங்களா? வஜ்ரமா இருக்காங்க. அப்புறம் பசுக்கள்ல காமதேனுவா இருக்காங்க. அதுக்கப்புறம் சந்ததி உருவாக்குபவர்கள்ல மன்மதனா இருக்காங்க. பாம்புகள்ல வாசுகி. அதே தேவலோக பாம்புகள்ல ஆதிசேஷனா இருக்காங்க. நீர் தெய்வங்கள்ல வருணனா இருக்காங்க. புறப்பட்ட மூதாதையர்ல ஆரியமாவா இருக்காங்க. சட்டத்தை வழங்குபவர்கள்ல யமதர்மராஜாவா இருக்காங்க. தைத்திய அசுரர்கள்ல பிரகலாதனா இருக்காங்க. கீழடக்குபவர்கள்ல காலமா இருக்காங்க, டைமா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மிருகங்கள்ல சிங்கமா இருக்காங்க.
பறவைகள் கருடன், அதுக்கப்புறம் வந்து சுத்திகரிப்பவர்கள்ல காற்று, ஆயுதம் செலுத்துபவர்கள்ல ஸ்ரீராமன், மீன்கள்ல மகரம் சுறாமீன், அப்புறம் பாயும் நதிகள்ல கங்கை. ஏன்னா அங்க கார்னா ஓஷன் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, அங்கதான் அந்த பிரஜா நதி, அதுதான் வந்து என்னது, அதாவது திரிவிக்ரமண பகவான் அவதாரம் எடுக்கும்போது அவங்களோட பாதம் அப்படி மேல போகும் இல்லைங்களா வானை நோக்கி, அப்ப என்ன ஆகும்னா அந்த லேயர்ஸ் இருக்கு இல்லைங்களா நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல, அந்த லேயர்ஸ் அப்படியே வந்து அது வந்து ஊடுருவி போய் அந்த பிரஜா நதியை வந்து தொடும். அந்த பிரஜா நதி தான் பகவானோட பாதத்துல பட்டு பிரம்மாவோட கமண்டலத்துல விழுந்து சிவபெருமான இது சிரஸ்ல வந்து பட்டு கங்கையா நமக்கு கிடைக்குது. அந்த பிரஜா நதி தான் கங்கையா நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பாயும் நதிகள்ல கங்கை, அப்புறம் தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை, அதுல வந்து படைப்புகள்ல தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை, அதாவது கிரியேஷன், அதுக்கப்புறம் வந்து பாதுகாக்கிறது, அதுக்கப்புறம் அழிக்கிறதா, அதுக்கப்புறம் வந்து அறிவியல்ல சுய ஆன்மீக அறிவியல், அதுக்கப்புறம் தர்க்கவாதிகள்ல உறுதியான உண்மை, எழுத்துக்கள்ல முதல் எழுத்து ஆ அதுவா இருக்காங்க, கூட்டு சொற்கள்ல இரட்டை சொல்லா பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். படைப்பாளிகள், ஏன்னா கிரியேஷன் யார் பண்றாங்க, பகவான் கிட்ட இருந்து எல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் செகண்டரி கிரியேஷன் யார் பண்றாங்க, பகவான் பிரம்மா பண்றாங்க இல்லைங்களா, அப்ப படைப்பாளிகள்ல பிரம்மாவா இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மரணத்தை வழங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் பெண்கள் கிட்ட என்னென்ன இருக்கு, புகழ், அப்புறம் வந்து அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல், அதுக்கப்புறம் நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை, இதுதான் பெண்களோட குணமா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப அந்த குணங்களா யார் இருக்காங்க, பகவான் இருக்காங்க. அப்புறம் ஸ்தோத்திரங்கள், அதுல பிருகத் சாம அப்படின்ற ஸ்தோத்திரமா இருக்காங்க. அதுக்கப்புறம் கவிதைகள்ல காயத்ரி, சந்தஸ்ல காயத்ரி இருக்காங்க. மாதங்கள் மார்கழி, அதுக்கப்புறம் பருவங்கள் வசந்தம், அப்புறம் ஏமாற்றுக்காரர்கள் கிட்ட சூது, அந்த சூதா இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒளிர்பவற்றில் தேஜஸ், பகவான் வந்து தேஜஸா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இதுல நிறைய பிக்சர்ஸ் இருக்கு இல்லைங்களா, யார் யார் என்று கண்டுபிடியுங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இங்க இருக்கு. பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரிய வந்துடும். பிரம்மா ஓரளவுக்கு நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும் இல்லைங்களா, பிரம்மா, கருடன், கிருஷ்ணர், அப்புறம் பிரகஸ்பதி, அப்புறம் பாத்தீங்கன்னா வாசுகி, இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் என்ன பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வந்துடும், இதெல்லாம் பகவான் என்னவா இருக்காங்க அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். மத்தது 10.39 and 40. யச்சாபி சர்வபூதானாं பீஜம் ததஹமர்ஜுன ந ததஸ்தி வினா யஸ்யாத் மயா பூதம் சராச்சரம் நாந்தோஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷ தூ தேசத ப்ரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. பகவான் இல்லாத ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. மெட்டீரியலா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவலா இருக்கட்டும், எல்லாத்துலயும் யாரு இருக்காங்க, நம்ம கிட்டயும் சூப்பர் சொல்லா பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. சரிங்களா, அப்போ எல்லாத்துலயும் யாரு இருக்காங்க, பகவான் இருக்காங்க அப்படின்ற தாத்பரியத்தோட அப்ப பகவான் ஒரே விஷயமா சொல்லிட்டாங்க. அர்ஜுனன் கேட்டாங்க இல்லைங்களா, நான் உங்களை எப்படி எப்படிலாம் நான் நினைச்சுக்கிறது அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா, அப்போ பகவான் நினைச்சிட்டாங்க, நானின்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை அப்படின்றத சொல்லிட்டாங்க. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் சித் அச்சித், இது ரெண்டுத்துலயும் பகவான் இருக்காங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். நம்ம நினைப்போம் இந்த மெட்டீரியல், இந்த அசையாத பொருள் எல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைப்போம். ஆனா இதுவும் யார்கிட்ட இருந்து வந்தது, பகவானோட உடம்புல இருந்து வந்ததுதான், அந்த 24 எலமெண்ட்ஸ்ல இருந்து வந்த விஷயங்கள் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. பகவானோட தோற்றத்துக்கு ஒரு இவ்வளவுதான் அப்படின்ற ஒரு எல்லை கிடையாது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. ஓரளவுக்கு தான், ஒரு ஸ்பார்க் அளவுக்கு தான். ஏன்னா பகவான் என்னது அன்லிமிட்டெட் பவர் இல்லைங்களா, அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு விஷயமா தான் பகவான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 10.41. யத்யத் விபூதிமத்சத்வம் ஸ்ரீமதூர்ஜிதமேவ வா தத்தத் தேவாவகச்சத்வம் மம தேஜோஷ சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே என்பதை அறிவாயாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம்.
பகவான் கிட்ட இருந்து தோன்றினதுதான் எல்லாமே. சரிங்களா? என்னது? அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும். ஏன்னா பகவான் என்னது? பியூரஸ்ட் ஆஃப் பியூர் இல்லைங்களா? அவர்தான், அவங்கதான் என்ன தூய்மையானவர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ பகவான் கிட்ட இருந்து வர விஷயமும் எப்படி இருக்கும்? தூய்மையானதா இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக அப்படின்னு அர்ஜுனர் கிட்ட சொல்றாங்க. மத்தது 10.40. अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टभ्यागमितं कृष्णम् एकांशेन स्थितो जगत्। ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे विभूति योगो नाम दशमोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப 10.42ல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனால் இதனை விவரமாக அறிந்தவன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அனைத்தையும் தாங்குகின்றேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்கு? நான் எல்லாத்துலயும், அதாவது இதுதான் அடுத்த அத்தியாயத்தோட ஆரம்பம். என்னன்னா என்ன சொல்லுங்க, ஒரு பிராக்மெண்டல் பார்ட், என்னோட ஒரு சின்ன ஒரு சக்தி, அதுல இருந்தா நான் வந்து இந்த பிரபஞ்சம் முழுத்தையும் தாங்குகிறேன் அப்படின்றாங்க. அப்ப அந்த சக்தி தான் எனது விஸ்வரூப தரிசனம். ஏன்னா அர்ஜுனர் கேட்பாங்க அடுத்த அத்தியாயத்தோட முதல் கேள்வியா, என்னோட, அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து நான் தாங்குகின்றேன், சிறு அம்சம் சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ அந்த அம்சம் என்ன, அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுதான் பகவான் வந்து விஸ்வரூபத்தை பகவான் வந்து அர்ஜுனருக்கு காமிப்பாங்க, நமக்கும் சேர்த்து. சரிங்களா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனி வைஷ்ணவ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.